பிளக்கில் வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துட்டோம். வேலை செய்யுதில்லை. பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பஸ்ஸஸ் சவுண்ட் வர்ற மாதிரி தெரியல. இந்த பிரேக்கர் சுவிட்சை வந்து இப்போ மாற்றிட்டு ஒன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இங்கே வந்து புதுசாக ஒரு பிரேக்கர் சுவிட்ச் ஒன்று எடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப் பண்ணி பூட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்மளுக்கு இப்போ பஸ்ஸர் சவுண்டு வருது. இப்போ வந்து நாங்கள் ஒன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சரி பண்ணியிருக்கிறோம். நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கும் சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.